மற்ற இடத்த கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் ஆஃபர்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு. டேஸ்ட் வைஸ் கொஞ்சம் பெட்டராக தான் பண்ணியிருந்தாங்க. Compared to other place, it is very tasty. I understood that. இந்த C2 சிக்கன் ஷாப் வந்து இடையர்பாளையம் ஒன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணாதான் உங்களுக்கு தெரியும். இட் இஸ் ரியலி இட்ஸ் குட் டேஸ்டி. ஸோ யூ ஆல்சோ வெல்கம் டு திஸ் ஷாப். மெயினான விஷயமே இந்த கிறிஸ்பி ப்ளஸ் அந்த ஒரு ஃப்ளேவர் ப்ளஸ் ஃப்ரெஷ்ஷான சிக்கன் ஃப்ரெஷ்னஸ் அப்படி போட்டால் அப்படி சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இங்கே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சும்மா சொல்லலை, உண்மையாலுமே ரொம்பவே ஒரு ரீசனபிள் ப்ரைஸிங்கில் இருக்காங்க. மெயினான விஷயமே இங்கே ப்ரைஸிங் தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணணும். நீங்கள் எல்லாருமே வரலாம். கண்டிப்பாக எல்லாரும் வந்து ஒருக்கா ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லாயிருக்கும்.